ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான தூதுவளை ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது தாங்க தூதுவளை இலை. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். குண்டு அளவுக்கு புளி, 2 மீடியம் சைஸ் தக்காளி, இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். புளியோட தக்காளி அரைச்சது, உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 10 பல் பூண்டு எடுத்து கொரகொரன்னு அரைச்சிக்கணும். இது கூடவே வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1 கைப்பிடி தூதுவளை இலை, கருவேப்பிலை சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அரைத்து எடுத்துக்கணும். முன்னாடியே அரைச்ச தக்காளியோட அரைத்த சீரகம், மிளகு, பூண்டு, தூதுவளை சேர்த்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் முழு வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து கரைச்சி வச்ச ரசத்தை விடணும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் கொதிக்க விடணும். ரசம் கொதித்ததும் கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். டேஸ்டியான ஹெல்த்தியான தூதுவளை ரசம் ரெடி பண்ணியாச்சு. வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணுங்கள். கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.